வெல்கம் டு பிரபா சமையல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி சிம்பிளான மெத்தடில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு. இதுக்கு நம்ம குக்கர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், சாதாரண தவாலையும் செஞ்சுக்கலாம். ஆனால் பஞ்சு போல ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக கிடைக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ், பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷு. இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பிரபா சமையல் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன் சேர்த்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் பேன் எடுத்து வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குவோம். இதில் க்ளீன் பண்ண சிக்கன் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் இதையும் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி விடணும். அதுலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து கிரேவிக்கு ரெடி பண்ணிடுவோம். அதே பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். 1 இன்ச் பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையும் பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணியாச்சு. இதை சேர்த்துடலாம். 2 கீறின பச்சை மிளகாய், இதையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வரணும். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 பெரிய வெங்காயம் இது போல நீல வாக்குல கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. மீடியம் சைஸ் தக்காளி 2 இது போல நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். இதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் 1 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறப்போம். தக்காளியோட தோல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், சிக்கன் பவுடர் நீங்கள் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதில் 2 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 5 நிமிஷம் போல இது நல்லா கலக்கி விடலாம். இந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுவோம். இந்த மசாலாவில் சேர்த்த ஆயில்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குவோம். ரொம்ப புளிக்காத தயிராக இருக்கணும். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் அதில் இருக்க ஆயில் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுல்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கணும். அப்படியே ஆயில் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேண்டாம்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையில ஓப்பன் பண்ணி பரட்டி விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். நல்லா பரட்டி விட்டுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி.